உங்கள் காம்பவுண்ட் ஹைட் வந்து கம்மியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்க, அதை இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, நான் சொல்கிற இந்த மெத்தட் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லாட்டிஸ் போர்ட் அப்படின்ற மெட்டீரியல் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஹைட் வந்து அப் டு 4 ஃபீட் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணலாம். இது சைஸ் வந்து 4x8 அந்த சைஸில் அவைலபிளாக இருக்குது. ஒரு 5 to 6 கலர் காம்பினேஷன்ஸ்லையும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் எந்த விதமான பெயிண்டிங் மெட்டீரியலும் இது மேலே அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு மெட்டல் ஃப்ரேம் செட் பண்ணிவிடுங்க, அதை அப்படியே ஸ்க்ரூ பண்ணிவிடுங்க. அப் டு 4 ஃபீட் வரைக்கும் நீங்கள் ஹைட் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். இதோட மெயின் ஏரியாஸ் எங்கெங்கெல்லாம் அப்ளிகபிள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து காம்பவுண்ட் வால், நம்பர் 2 பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விம்மிங் பூல்ஸ் அந்த ஏரியாவில், நம்பர் 3 வந்து ஒரு டெரஸில் பேரப்பட் வால் இருக்கும், அதுக்கு மேலே யூஸ் பண்ணாலும் பண்ணலாம். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு லூவர்ஸ், அதை நம்ம பார்க்கலாம். லூவர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர், இன்டீரியர் 2 டைப் ஆஃப் லூவர்ஸ் வருது. இப்போ நம்ம பார்க்குறது எக்ஸ்டீரியர் லூவர்ஸ். இது மெயின் அப்ளிகேஷன் நம்ம வந்து எலிவேஷனில் யூஸ் பண்ணுறோம், அதுமாதிரி சீலிங்ஸில் யூஸ் பண்ணுறோம், அதுமாதிரி ஸ்விம்மிங் பூல் டெக்கிங் ஏரியாவில் யூஸ் பண்ணலாம். இது கம்ப்ளீட்லி வாட்டர் ப்ரூஃப் அண்ட் டியூரபிள் மெட்டீரியல். நம்ம சைட் வெங்கம்பாக்கத்தில் இப்போ 4 BHK பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அங்கேயே இது நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணும்போது நம்ம ஒரு சிமெண்ட் ஒர்க்கில் ஃபினிஷ் பண்ணுறதுக்கும் இந்த மெட்டீரியல் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ரொம்ப ப்ரிசைஸாக இருக்கும் மெட்டீரியல். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எலிவேஷன் நல்லாவே வரும். நம்ம 3 பார்க்க போகிற மெட்டீரியல் இது மாதிரி HpL ஷீட்ஸ். நம்ம லூவர்ஸ் சொன்னோம் இல்லைங்களா, அதே மாதிரியே இந்த மாதிரி HpL ஷீட்ஸும் நம்ம அவுட்டரில் யூஸ் பண்ணலாம். மெயினாக இந்த அப்ளிகேபிள் நம்ம ஏரியாவில் பண்ணுறது கேட்டில் யூஸ் பண்ணுறோம். கேட்டில் மெட்டல் ஃப்ரேம்ஸ் பண்ணிவிட்டு சென்டர் கேப்ஸ் ஃபுல்லாகவே இது மாதிரி HpL ஷீட்ஸ் போட்டு கவர் பண்ணுறோம். இது ஒரு 5 to 6 டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன்ஸில் வருது. அடுத்தது பார்க்க போகிறது ஒரு லேசர் கட்டிங்கில் ஒரு SS பிளேட்டில் இது மாதிரி நேம் பிளேட் போட்டு இது பேக்கில் ஒரு PVC ஷீட் போட்டு நீங்கள் லைட்டிங் கொடுக்கும்போது உங்கள் நேம் போர்ட் நல்லா பளிச்சுன்னு கொடுக்கும். இது மாதிரி ஸ்பெசிஃபிக் சிம்பிள்ஸ் எதுனா நீங்கள் லேசர் கட்டிங்கில் ட்ரை பண்ணுங்கள். உங்களோட எலிவேஷன் ஒர்க் அண்ட் நேம் போர்ட் நல்லா பளிச்சுன்னு வரும். ஃபார் மோர் இன்ஃபர்மேஷன் சப்ஸ்கிரைப் ப்ரோகான் பில்டர்ஸ் அண்ட் ப்ரமோட்டர்ஸ். இப்போ நம்ம ஜஸ்ட் சாம்பிள் பார்ப்போம். இதான் ஒரு HpL ஷீட்ஸ் யூஸ் பண்ண எலிவேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.